ஒரு தேனீய பார்த்து ஒரு குருவி கேக்குது, "நீ கஷ்டப்பட்டு சேமிக்கிற இந்த எல்லா தேனையும் மனுஷங்க எடுத்துக்கிட்டு போறாங்களே! அத பார்த்து உனக்கு கவலை இல்லையா?" அப்படின்னு கேட்டதும், அந்த தேனீ சொன்ன பதில் என்ன தெரியுமா? "நான் சேமிக்கிற அந்த தேன வேணா அவங்களால எடுத்துக்க முடியும். ஆனா, அத திரும்ப உருவாக்குற அந்த திறமைய, அந்த ஆற்றல யாராலயும், எவனாலயும் எடுத்துக்க முடியாது. எவ்வளோதான் அவங்க எடுத்தாலும், அத திரும்ப என்னால உருவாக்க முடியுங்கிற நம்பிக்கை இருக்கிற வர நான் கலங்கவே மாட்டேன்." அப்படின்னு சொல்லிச்சான். மோரல் ஆஃப் தி ஸ்டோரீஸ், நீங்க கஷ்டப்பட்டு ஸ்டார்ட் பண்ண பிசினஸ் லாஸ் ஆனாலும் சரி, நீங்க பிராக்டிஸ் பண்ணி காம்படிஷன்ல தோத்தாலும் சரி, நீங்க உழைச்சு சம்பாதிச்ச மொத்த காசும் கடல்ல கரைஞ்சாலும் சரி, நீங்க கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா லட்சக்கணக்கான மக்களை சேர்த்த சோசியல் மீடியா பேஜ ரிப்போர்ட் பண்ணி ப்ளாக் பண்ணாலும் சரி, நீங்க உருவாக்குனத மட்டும் தான் அவங்களால அழிக்க முடியும். இந்த உருவாக்குற திறமைய, ஆற்றல யாராலயும் உங்ககிட்ட இருந்து எடுத்துக்க முடியாது. சோ அதனால இழந்ததை நினைத்து வருந்தாமல், இருப்பதை வைத்து முன்னேறு.